कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्तकाञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुधे देवी प्रणमामि हरिप्रिये। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। அனைவரையும் இன்று 8வது அத்தியாயத்துக்கு வரவேற்கிறேன். இது இன்னைக்கு பார்க்க போறது நம்ம அக்ஷர பிரம்ம யோகம் அப்படின்னு சொல்லிட்டு தியான யோகம் அப்படின்னு சொல்லலாம். அக்ஷர பிரம்ம யோகம் அதாவது பகவானை கிருஷ்ணரை அடைதல், அதை பற்றின யோகம். அவருடைய வைபவங்கள், அவருடைய இருப்பிடம் எப்படி இருக்கும், அவருடைய இருப்பிடமான கோலோகம் அதாவது கோலோக பிருந்தாவனம் அல்லது வைகுண்டம், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய இதற்கு முன் அத்தியாயங்களில் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்னா கர்ம ஞான அப்புறம் சொல்லிட்டு நம்ம பக்தி யோகமும் கொஞ்சம் பார்த்திருக்கோம். ஓரளவுக்கு கிருஷ்ண அதாவது கிருஷ்ண உணர்வில் செயல் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம பார்த்திருக்கோம் நம்ம இல்லையா. இப்போ ஒரு நிமிஷம் இப்போ இன்னைக்கு பார்க்க போறது இது தியான யோகம் அல்லது அக்ஷர பிரம்ம யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதற்கு முன்னாக நம்மளுடைய இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா, அந்த இஸ்கான் மங்களூரு, அவங்க அந்த தெய்வங்களை நம்ம வணங்கிக் கொள்வோம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்போ நேத்திக்கு அத்தியாயத்தோட சுருக்கம் நம்ம பார்க்கலாம். முதலில் நேத்திக்கு அத்தியாயம் 7 சுருக்கம் கிருஷ்ணர் பற்றிய ஞானத்தின் மகிமை. இது 1 7.1 1வது 3வது ஸ்லோகம் வரைக்கும் கஷ்டின் மாம் வேதி தத்வதக அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஞானத்தின் மகிமையை பற்றி நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் 4 12 கிருஷ்ணரின் திவ்ய ஆற்றல் பற்றிய ஞானம், அதை பற்றி பிரகிருதி வித்தி மே பராம், பிரகிருத்திலேயே அவருடைய பரமமான அவருடைய அப்பூலன்ஸ் அதாவது அவருடைய ஆற்றல், அதை பத்தி நம்ம பார்த்தோம். அப்புறம் 13 19 அது வரைக்கும் மாமே வையே பிரபத்தியந்தே அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணரை சரணடைதல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சரணாகதி, அதை பத்தி இப்போ ஜஸ்ட் ஒரு பீடிகை மட்டும் கொடுத்திருக்காரு 7வது அத்தியாயத்துல. இனிமே கடைசியில தான் சொல்ல போறாரு. 18வது அத்தியாயத்துல எப்படி சரணாகதி பண்ணணும் அப்படிங்கறத பத்தி தெளிவா சொல்ல போறார். இப்போ ஒரு முன்னுரை மாதிரி கொடுத்திருக்காரு. அப்புறம் உபதேவதைகள் அதாவது டெமிகாட்ஸ், அந்த வழிபாடு மற்றும் மாயாவாதிகள், அதாவது ஒரு சில பேர் தன்னைத்தானே கடவுள் என்று சொல்லிக் கொள்வார்கள். அவர்களும் அப்படிப்பட்டவர்களையும் உபதேவதைகளும் வழிபட்டால் நீங்கள் அந்த உலகத்திற்கு தான் நீங்க செல்வீர்கள் அப்படிங்கிறத மயைவ விஹிதான் ஹிதான், ஆகையால் என்னையே நீங்கள் சரணடையுங்கள், என்னையே நீங்கள் வழிபடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 20 25 சொல்லியிருக்கார். கடைசியாக 26 30 மயங்கிய மாயை நிலையிலிருந்து பக்தி வரை இச்சாத்வேஷ சமுத்தேன அப்படிங்கிற ஸ்லோகங்களிலிருந்து நம்ம பார்த்தோம். இப்பொழுது இந்த அத்தியாயம் 8வது அத்தியாயம் இது ரொம்ப முக்கியமான அத்தியாயம். இதுல நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. இதுல இதனுடைய சுருக்கம் பார்ப்போம். முதல்ல அர்ஜுனன் 8 கேள்விகள் அவன் கேட்கிறான். அதற்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 8 பதில்கள் கொடுக்க போகிறார். அவை என்ன என்பதை 1 4 ஸ்லோகம் வரைக்கும் கிம் தத் பிரம்மம் அப்படிங்கிற அதில் ஸ்லோகத்துல சொல்ல போறார். அப்புறம் 5 8வது ஸ்லோகம் வரைக்கும் இறந்த நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது, அதனுடைய முக்கியத்துவம், அப்படி அதை பத்தி தஸ்மாத் சர்வேஷு காலேஷு, அதாவது எல்லா நேரத்திலுமே நீ நினைத்து கொண்டே இருக்க வேண்டும், அதே மாதிரி அந்திம ஸ்மிருதியும் உனக்கு வேண்டும் அப்படிங்கறத பத்தி சொல்ல போறாரு. 9 13 ஓம் இதி ஏகாட்சரம் பிரம்ம அப்படின்னு சொல்லிட்டு யோக மிஸ்ர பக்தியால் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது, அதை பற்றி என்னங்கிறத பார்ப்போம். அப்புறம் 14 16 துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரகிருதி மண்டலமானது துக்கம் நிறைந்தது, இது நிரந்தரமற்றது அப்படிங்கிறத பத்தி தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல் பற்றி சொல்ல போகிறார். 17 22 வரைக்கும் பராஸ்த மத்து பாவோ நியோ அப்படிங்கிற ஸ்லோகத்துல 17 22 பொருள் உலகம், அதாவது இந்த ஜட இயற்கை, அதை பற்றியும் ஆன்மீக உலகம், அதாவது கிருஷ்ணரின் இருப்பிடமான வைகுண்டம் அல்லது கோலோகம், அதை பற்றி பகவான்
எடுத்துரைக்க போகிறார். இது வந்து ஒரு ரகசியம் இல்லையா? அது வந்து கோலோகம் வைகுண்டம் பத்திலாம் யாரும் இந்த உலகத்தில் இருக்கிறவர்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஆனால் அதை பற்றி பகவான் வந்து அர்ஜுனன் மிகுந்த ஒரு சிறந்த நண்பன், அதோட உறவினன், அவரை வந்து சரணடைய போகிறான் அப்படிங்கறதுனால சொல்ல போறாரு. அதனால நம்மளுக்கும் சொல்றாரு. 23லேருந்து 28 அத்யேதி தத் சர்வம் இலம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை அதை பத்தி சொல்ல போறாரு. இப்போ வந்து நம்ம இது சுருக்கம் பார்த்தாச்சு. இப்போ இந்த 8 கேள்விகள் என்னெல்லாம் கேட்கறான் அர்ஜுனன், அதுக்கு 8 பதில்கள் என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறத நம்ம சுருக்கமா பார்ப்போம். இப்போ வந்து பிரம்மன், பிரம்மம், ஆக்சுவலா பிரம்மன் கிடையாது, பிரம்மம், அதாவது ஆத்மா என்பது என்ன? இது வந்து ஜீவன், இது வந்து அழிக்க முடியாத ஒரு உயிரினம், இது வந்து ஜீவாத்மா தத்துவம் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து அத்தியாத்மா, உடலின் கட்டுப்பாட்டாளர் யார் அப்படின்னா வந்து ஜீவனின் இயல்பு, அதாவது தானே ஸ்வயம் பிரகாசம் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? அதாவது அப்படி இருந்தாலும் அத்தியாத்மா உடலின் கட்டுப்பாட்டாளர் யாருன்னா வந்து இந்த ஆத்மா தான் வந்து உடலின் கட்டுப்பாட்டாளர். அது வந்து ஜீவன், அதோடைய இயல்பு, அதனுடைய ஞானம் வந்து உடல் முழுவதும் பரவி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. அப்புறம் கர்மா, அதாவது வேலை, பலன் நோக்கு செயல்கள், இது வந்து இதை பற்றி சொல்லு அப்படின்னா ஜட உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள் அப்படிங்கிறது இந்த கர்மா என்பது என்ன அப்படின்னு கேட்கறான். உடனே அதுக்கு பதில் சொல்ற, ஜட உலகுக்கு, அதாவது இந்த ஜட இயற்கை, இந்த பிரகிருதி மண்டலத்திலேயே சுழன்று இருக்க வேணும்னா இந்த கர்மாக்களை செய்து கொண்டே இருப்பாய், நீ இங்கேயே இருப்பாய் அப்படிங்கிறத சொல்றார். அப்புறம் அதிபூதா அப்படிங்கிறது ஜட வெளிப்பாடு, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கலாம். இது வந்து ஜட இயற்கை, அதிபூதாங்கிறது வந்து இந்த ஜட இயற்கை அப்படிங்கிறத சொல்றார். ஆதி தெய்வா, இது வந்து உச்ச உபதேவதை, அப்படி அது யார் அப்படின்னு கேட்கிறார் அர்ஜுனர். விஸ்வரூபத்தின் அனைத்து தேவதாங்கரங்களும் அடங்கும், அதாவது அனைத்து உபதேவதைகளும் என்னுடைய விஸ்வரூபத்தில் அடங்கும் அப்படிங்கிறத சொல்றார். அப்புறம் அதி யக்ஞா, யக்ஞத்தை அனுபவிப்பவர் யார்? இது வந்து பரமாத்மா அப்படிங்கிறது பதில் அளிக்க போகிறார். அதி யக்ஞா எங்கே வசிக்கிறார்? இது 7வது கேள்வி. அனைவரின் ஹிருதயத்திலும் பகவான் வசிக்கிறார், அதி யக்ஞாவா, அந்த ரூபத்தில் அப்படின்னு சொல்றார். அப்புறம் அந்திம நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவு கூறுவது அப்படின்னு கேட்கிறார். அதற்கு வந்து வாழும் பொழுதே நினைவில் எப்பொழுதும் கொண்டால் உனக்கு அந்திம நேரத்திலும் உனக்கு என்னுடைய நினைவு வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து கிருஷ்ணர் இந்த 8 கேள்விகளுக்கும் 8 பதில் சொல்கிறார். இந்த 8 கேள்வி பதிலும் வந்து நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இது வந்து முக்கியமான ஒன்று. 8வது அத்தியாயம் 8 கேள்விகள் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்பொழுது முதல் ஸ்லோகத்துக்கு நம்ம வந்து பிரவேசிப்போம். மாதாஜி, நீங்க வாசிக்கிறீங்களா இல்ல நானே வாசிச்சுட்டுமா? வாசிக்கிறேன் பிரபு. ஓகே. அக்ஷர பிரம்மயோகः அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிம் அத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் ப்ரோக்தம் அதிதேவம் கிம் உச்யதே. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? அத்தியாத்மம் என்பது என்ன? பலன் நோக்கு செயல்கள் என்பது யாவை? இந்த ஜட தோற்றம் என்பது என்ன? தேவர்கள் யாவர்? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்விகள், அதாவது பல கேள்விகள். ஏன்னா நேத்திக்கு வந்து அவருடைய வைபவங்கள் ஒரு சிலவற்றை வந்து பகவான் வந்து நேத்திக்கு எடுத்துரைக்கிறார். எனக்கு வந்து 3 விதமான, அதாவது 2 விதமான இயற்கை இருக்கிறது அப்படிங்கறது வந்து நேத்திக்கு சொல்லியிருக்கார் பகவான். அர்ஜுனனுக்கு சொல்லி முடிக்கிறார். இந்த மாதிரி வந்து எனக்கு ஜட இயற்கைன்னு ஒண்ணு நான் படைச்சிருக்கேன், அதுலதான் நீங்கள்லாம் இருக்கிறீர்கள். அதே மாதிரி வந்து இவற்றால் தீண்டப்படாத ஒரு உலகம் ஒன்று உள்ளது, இந்த உலகத்திற்கு அப்பார் ஒரு உலகம் உள்ளது, அது வந்து தெய்வீகமான திவ்யமான உலகம், அது வந்து என்னுடைய இருப்பிடம் என்று நீ புரிந்து கொள்வாய் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி சொல்றார். அப்புறம் வந்து அவருடைய 3 விதமான சக்திகளை பற்றியும் சொல்கிறார் அவர். அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, அப்புறம் ததாஸ்த சக்தி அப்படின்னு 3 விதமான சக்திகள் இந்த விஷ்ணு புராணத்திலிருந்து நம்ம பார்த்தோம். இப்பொழுது இதெல்லாம் சொன்ன உடனே அர்ஜுனனுக்கு வந்து மனதில் எழுகிறது, இப்படி எல்லாம் இவ்வளவு வைபவம் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், ஆகையினால் எம்பெருமானே எனக்கு வந்து நீங்கள் இந்த பிரம்மம் என்றால், அதாவது பிரம்மன் கிடையாது, பிரம்மம் என்றால் என்ன? பிரம்மன்கிறது வந்து இப்போ பிரம்மாவை குறிக்கும். பிரம்மம் அப்படின்னா வந்து அதுதான் என்னங்கிறது பார்ப்போம். பிரம்மம்னா வந்து ஜீவாத்மா தத்துவத்தை குறிக்கும். அத்தியாத்மம் என்றால் என்ன? அப்புறம் பலநோக்கு செயல்கள், நம்ம வந்து மெட்டீரியல் டிசையர்ஸ் இருக்கு, அதாவது நம்ம இந்த ஜட உலகில் வாழ்பவர், அந்த செயல்கள் பற்றி யாவை? அப்புறம் இந்த ஜட தோற்றம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் யாவர் அப்படிங்கிறத பத்தி இப்போ வினவராம். இப்ப 2வது ஸ்லோகம் பார்ப்போம். அதியஜ்ஞः கதம் கோத்ர தேஹேஸ்மின் மதுசூதன பிரயாணகாலே ச கதம் ஞேயோசி அசி நியதாத்மபிஹி. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கிறார்?
பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும் அப்படிங்கிற மேலும் 3 கேள்விகளையும் அவன் வந்து சேர்த்து கேட்கிறான். யாகங்கள் யஜ்யங்கள்லாம் நம்ம செய்யறோம் இல்லையா? அதாவது யாகங்கள் இந்த இந்த கலியுகத்துக்கு உகந்த யாகம் வந்து நாம சங்கீர்த்தனம் எனப்படும் இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் என்னும் யாகம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ அந்த யாகங்கள் எந்த ரூபத்தில் யாகங்கள் செய்தாலும் அதனுடைய பயனை அனுபவிப்பவர் யார், அது யார், அப்புறம் உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார் அப்படிங்கிறத பத்தியும் கேட்கிறான். அப்புறம் பக்தி தொண்டில் இந்த பக்தி உன்னிடம் பக்தி செய்ய வேண்டும், உன்னை ஈடுபடுவோர் உன்னை மரண காலத்தில், அதாவது அந்திம ஸ்மிருதி வேண்டும் என்று நீ சொன்னாயே, அதனால வந்து அந்திம ஸ்மிருதி எவ்வாறு அறிய முடியும், அதை வந்து மரண காலத்தில் உன்னை எவ்வாறு எம்மால் நினைவு கொள்ள முடியும் அப்படிங்கிறத பத்தி அர்ஜுனன் கேட்கிறான் இந்த 2வது ஸ்லோகத்தில். இப்போ 3வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோ அத்யாத்மமுச்யதே பூதபாவோத்பவகரோ விசர்கஹ கர்ம சஞ்சிதஹ. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை கூறினார். பிரம்மம் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். அதன் ஸ்வபாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறான். ஜீவாத்மாவின் ஜட உலகை வளர்க்கும் செயல்கள் கர்மா, அதாவது பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த படத்துல வந்து நம்ம பாக்குறோம் இல்லையா? அதாவது இந்த ஜீவனானவன் இந்த உலகத்தில் வந்து என்னெல்லாம் செயல்களை செய்கிறான் அப்படிங்கிறத பத்தி ஒரு சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. இப்போ வந்து பிரம்மம் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் எந்த வாக்கியத்தில் உபயோகப்படுத்தப்படுகிறதோ அதற்கு தகுந்தா போல் பிரம்மம் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து பகவான்கிறது ஒரு சில சந்தர்ப்பத்தில் வரும். ஒரு சில சந்தர்ப்பத்தில் வந்து பிரம்மம்ங்கிறது வந்து இந்த ஜீவாத்ம தத்துவத்தை குறிக்கும். இந்த ஸ்லோகத்தில் வந்து இந்த பிரம்மம் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஜீவாத்மாவை குறிக்கிறது. அது வந்து அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும் அப்படிங்கிறது வந்து இதன் ஸ்வபாவம் வந்து நித்திய இயற்கை, அதாவது என்றுமே நித்தியமாக இருக்கக்கூடியது. இது வந்து நம்ம அந்த ஜீவாத்மாவுடைய தன்மைகள் பத்தி நம்ம வந்து விஸ்தாரமாக ஏற்கனவே பார்த்து விட்டோம். அதற்கு வந்து எவ்வளவோ வந்து பெருமைகள் இருக்கின்றன. அதில் வந்து முக்கியமானது வந்து என்னன்னா, எப்படி வந்து பரமாத்மா வந்து அவருடைய உடலும் திவ்யமானது, அவருடைய ஆத்மாவும் உடலும் ஒன்றுதான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். நம்மள மாதிரி இல்ல. அதே மாதிரி அவர் எப்படி திவ்யமோ அதே மாதிரி இந்த ஜீவாத்மா நம்ம அனைவருக்குள்ளும் இருக்கும் அந்த ஜீவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவாத்மா, நான் என்பதே வந்து இந்த உடல் கிடையாது, இந்த ஜீவாத்மா. அது வந்து என்றும் அழிவற்றதாகும். அது வந்து எல்லாத்த விடம் சிறந்தது. இந்த 5 புலன்களையும் விட வந்து மனம் சிறந்தது, மனதை விட புத்தி சிறந்தது, புத்தியை விடவும் இந்த ஜீவாத்மா தான் வந்து சிறந்தவர் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஆகையினால இது வந்து நித்தியமான ஒன்று அப்படிங்கிறத சொல்றான். அப்புறம் அத்தியாத்மா என்பது என்ன அப்படிங்கறத கேட்கிறான் இல்லையா? இதுதான் வந்து இந்த ஜீவாத்மாவை தான் நம்ம வந்து அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறான் அப்படிங்கிறத பகவான் இதுல சொல்றாரு. இந்த நித்தியமாக இருக்கக்கூடியவனை, இந்த ஜீவாத்மாவை வந்து அத்தியாத்மா, என்றுமே இருக்கக்கூடிய ஒரு சுபாவம் இருக்கக்கூடியவன் அப்படிங்கிறத சொல்றார். அப்புறம் ஜீவாத்மாவின் ஜட உலகை, அதாவது இந்த ஜட உலகத்துல வந்து உடலை வளர்க்கும் செயல்கள், இந்த உடலை வளர்க்கறதுக்கு நம்ம எவ்வளவோ செயல்கள் செய்யறோம் இந்த உலகத்துல. நம்ம வந்து சாப்பிடுறோம், தூங்குறோம், இது எல்லாமே செயல்கள் தான். இந்த எல்லா செயல்களுமே வந்து இது கர்மா, அதாவது பலன் நோக்கு, ஒரு பலனை குறித்து. இது வந்து நம்மளுக்கு பசிக்கிறதுங்கிறதுக்காக சாப்பிடுறோம். அதே மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து நம்ம வந்து ஒரு வேலை செய்கிறோம், இதற்காக ஒரு வருமானம் ஈட்டுவதற்காக. இது எல்லாமே வந்து ஒரு பலனை நோக்கி நம்ம செய்யறோம். நம்ம இது எல்லாமே வந்து இந்த பலன் நோக்கு செயல்கள் அனைத்துமே இது வந்து கர்மா என்று அழைக்கப்படுகின்றன அப்படிங்கறத சொல்றார். 4வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. அதிபூதம் ஷரோபாவஹ புருஷச்சாதி தைவதம் அதியக்ஞோஹமேவாத்ர தேஹே தேஹப்ருதாம்பரா. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்பொழுதும் மாறிக்கொண்டுள்ள இந்த பௌதிக இயற்கை அதிபூதம் எனப்படும். சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதெய்வம் எனப்படும் அப்படிங்கறத இதுல வந்து சொல்றாரு. இந்த ரெண்டும் சொல்றாரு. அதி பூதம்ங்கிறது என்ன, அதி தெய்வம்ங்கிறது என்ன. மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரமபுருஷனாகிய நானே அதியக்ஞன் என்று அழைக்கப்படுகிறேன். அதாவது யாகத்தின் பலனை அனுபவிக்கவன், புஜிப்பவன் அப்படிங்கிறது சொல்றாரு. அதாவது இந்த உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, அதாவது பகவான் வந்து இவனை சிறந்தவனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அர்ஜுனனை தான் சொல்றாரு இல்லையா? ஏன்னா வந்து அவன் வந்து
நம்மள மாதிரி வந்து ஒரு சாதாரண ஜீவாத்மா கிடையாது. அவனுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து பகவானை பற்றிய அறிவு, ஏன்னா அதெல்லாம் இருக்கிறதுனால தான் அவர் வந்து அவனை தேர்ந்தெடுத்து அவனுக்கு வந்து இந்த பகவத்கீதையை வந்து உபதேசிக்கிறார். இப்போ இந்த மாறிக்கொண்டே இருக்கிறது இந்த உலகம் வந்து. இந்த படத்தில் பார்த்தீர்களானால் முதலில் வந்து சிறு பிராயத்தில் சிறுவனாக குழந்தையாக இருக்கிறது, அப்புறம் வந்து பெரிய அதற்கு மேல யவ்வனம் ஜரா அப்படிங்கறது சொல்றோம் இல்லையா, அதாவது குழந்தை, அப்புறம் வந்து ஒரு விடலை பருவம், அப்புறம் வந்து அதற்கும் மேல வந்து பெரியவனாக வளர்கிறான், அப்புறம் வந்து ஒரு வயதாவனாக ஆகிறான், அதற்கு பின் இறந்து விடுகிறான். அதற்கப்புறம் இது வந்து மாறிண்டே இருக்கு. இப்ப இந்த படத்துல கூட பார்த்தீர்களானால் இந்த வந்து பட்டாம்பூச்சியினுடைய வாழ்க்கை இது சொல்றோம் இல்லையா, இந்த முதல்ல வந்து ஒரு சின்ன ஒரு புழு மாதிரி இருக்கிறது, அதற்கப்புறம் வந்து அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இந்த மாதிரி ஒரு பட்டாம்பூச்சியாக வளர்ந்து மாறுதல் அடைகிறது. இந்த மாறிக்கொண்டே இருக்கு. இந்த நேத்திக்கு இருந்த மாதிரி நம்ம இன்னைக்கு இருக்க மாட்டோம். நம்முடைய உடலை பார்த்தோமானால் நேத்திற்கு ஒரு மாதிரி இருக்கும், இன்னைக்கு வந்து அதுல சிறு மாறுதலாவது இருக்கும் கண்டிப்பாக. நம்மளுக்கு தெரியாமலே வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு சிறு சிறு மாறுதல்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. கணப்பொழுதும் மாறுதல்கள் நிகழ்கின்றன. இந்த மாறிக்கொண்டே இருக்கும் இந்த பௌதிகமான இயற்கை ஸ்திரமே அற்றது. இது வந்து நேத்திக்கு இருக்கிற மாதிரியே இன்னைக்கு இருக்குமானா நாளைக்கு வந்து உடம்பு சரியாமலையாம போகலாம், இல்லைன்னா வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவும் ஆகலாம். அப்படிங்கறதுனால வந்து இது வந்து இதை நம்பி நம்ம ஒரு காரியம் செய்ய முடியாது. இந்த பௌதிகமான இயற்கை இந்த ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு இயற்கையை வந்து இது வந்து அதிபூதம் அப்படிங்கிறது எனப்படும் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி சூரியன், சந்திரன், இந்த அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம். இந்த விஸ்வரூபம் வந்து பகவான் வந்து இன்னும் வரும் அத்தியாயங்களில் சொல்ல போகிறார். 11வது அத்தியாயத்தில் சொல்ல போகிறார் விஸ்தாரமாக. அதுக்கு வந்து இப்பவே ஒரு பீடிகை காமிக்கிறார் அவர். அந்த விஸ்வரூபத்தில் பார்த்தீர்களானால் அனைத்து தேவர்களும் இருப்பார்கள். அதாவது தேவர்கள் வந்து உபதேவதைகள். அது பகவான் ஒருத்தர் தான் வந்து சர்வேஸ்வரன் இல்லையா, அவர் தான் அனைத்திற்குமே நியந்தா, அவர் தான் எல்லோரையும் பரமபுருஷன். ஆனா அவருக்கு அடங்கிய அனைத்து தேவர்களுமே வந்து அவர்கள் எல்லோரும் அழியக்கூடியவர்கள் தான். அவர்கள் எல்லோருமே வந்து தன்னுடைய விஸ்வரூபத்தில் அதிதெய்வம் எனப்படும் அந்த விஸ்வரூப தோற்றத்தில் காணப்படுவர் அப்படிங்கிறத வந்து பகவான் சொல்றார். இந்த விஸ்வரூபம்ங்கிறது வந்து ஒரு டெம்பரரி ஒரு ஃபார்ம் தான். அதாவது ஒரு அந்த சமயத்துக்கு பகவான் வந்து காண்பித்து கொடுக்கிறார். அது வந்து நம்ம வந்து நேரடியாக பகவான் பிரத்யட்சமாக காட்டும் ஒரு எப்படி வந்து கண்ணன் வந்து அர்ஜுனனுக்கு நேரடியாக சேவை சாதித்தானோ, நேரடியாகவே தோன்றினானோ, எப்பொழுதுமே இருக்கக்கூடிய அந்த ஷியாமசுந்தர வடிவத்தில் இருந்தான். அது மாதிரி இல்லாமல் இது வந்து பகவானுடைய ஆற்றலினால், இது வந்து அவருடைய ஆற்றலினால் உள்ளும் புறமும் எல்லாவற்றிலும் வியாபித்து இருக்கிறார். விஸ்வம் என்பது விஸ்வரூபம்னா என்னன்னா விஸ்வத்தில் அனைத்திற்குள்ளும் இருக்கக்கூடிய ரூபம், உள்ளும் புறமும். ஒரு கல்லுக்குள்ளேயும் இருப்பார், ஒரு மரக்கட்டைக்குள்ளேயும் இருப்பார், ஒரு செடிக்குள்ளேயும் இருப்பார், ஒரு மரத்துக்குள்ளேயும் இருப்பார், எல்லாத்துக்குள்ளுமே பகவான் இருப்பார். அதற்கு வெளியிலும் இருப்பார் அவர். அதை வந்து நம்ம கண்ணால பாக்குறதுங்கிறது வந்து ஒரு சாத்தியமான விஷயமே இல்லை. அதற்கு வந்து தனியாக ஒரு பிரத்யேகமாக ஒரு ஞான சக்ஷுஷ் அப்படிங்கிற ஒரு ஞான கண்களை கொடுத்துதான் அவர் வந்து பார்க்க அவனை அனுமதிக்கிறார். அதுல வந்து அந்த விஸ்வரூப தோற்றத்தில் வந்து அனைத்து தேவர்களும் தேவதைகளும் எல்லாமே, அதாவது யாரெல்லாம் வந்து இந்த துரியோதனாதிகள் வந்து சாகிறதும் தெரியறது இல்லை. அதுக்கப்புறம் வந்து நல்லவர்கள்லாம் அவருடைய வாயிலிருந்து வெளி வருகிறார்கள். அது எல்லாமே வந்து முன்னாடி நடந்தது, இப்போ நடந்து கொண்டிருக்கிறது, பின்னாடி நடக்க போவது எல்லாமே வந்து அதுல இருந்து தெளிவாக. இது வந்து இந்த விஸ்வரூபம் எனப்படுவது வந்து அதிதெய்வம் எனப்படும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு பகவான் இங்க. மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக நானே வீற்றிருக்கும் பரமபுருஷனாகிய நான் ஆதி யஜ்ஞம், அதாவது யஜ்ஞங்களுக்கு அனைத்தையும் நானே வந்து புஜிப்பவன். அதை வந்து யஜ்ஞத்தின் பலனை யார் கொள்வது, அது வந்து அதி யஜ்ஞம் என்ற ரூபத்துடன் நானே பரமாத்மாவாக அனைத்து ஜீவராசிகளின் இதயத்திலும் நான் எப்பொழுதுமே வீற்று கொண்டிருக்கிறேன். எப்படி வந்து ஜீவாத்மா அப்படிங்கிற ஒரு தத்துவம் வந்து எல்லோருடைய உடலுக்குள்ளும் ஜீவாத்மா இருக்கிறது இல்லையா, அதே மாதிரி பரமாத்மா அப்படிங்கிறவரும் வந்து ஒவ்வொரு ஜீவராசின் இதயத்திலும் என்றுமே இருந்து கொண்டிருக்கிறார். அது வந்து அதி யஜ்ஞம் எனப்படும் என்று பகவான் கூறுகிறார். இதில் இப்போ இந்த படத்துல வந்து இது வந்து ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிற கிரந்த பாகவதத்திலிருந்து வந்து யக்ஷ பிரஸ்னம் அப்படின்னு ஒரு ஸ்கந்தம் வருகிறது, ஒரு போர்ஷன் வருகிறது. அதுல வந்து இது வந்து மகாபாரதத்தில் வனபர்வத்தில் கூறப்படுகிறது. இது வந்து சுருக்கமா பார்ப்போம்.
ஆஹானி அஹானி அஹானி பூதானி கச்சந்தி ஹ யமாலயம் சேஷோ ஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆஸ்ரயம் அதப்பரம் அப்படின்னு சொல்லிட்டு, இது தர்மபுத்திரன் வந்து இந்த யக்ஷன், அதாவது என்ன ஆறுதுன்னா, இது வந்து பஞ்ச பாண்டவர்கள் வந்து காட்டில் வனவாசம் செல்கிறார்கள் இல்லையா, அப்பொழுது வந்து தாகம் எடுக்கிறது. ஆகையினால் பக்கத்துல வந்து ஒரு குளம் அங்க இருக்கிறது. அங்கிருந்து வந்து அனைவரும் வந்து சரி ஒவ்வொருத்தராக போய் அனுப்புறார்கள். தர்மர் வந்து முதல்ல வந்து நகுல சகாதேவர்களை அனுப்பி நீ தண்ணி கொணர்ந்து வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னு அங்க போனோன்னு பார்த்தா அங்க வந்து தண்ணி எடுக்க போகும்போது ஒரு அசரீரி தோன்றுகிறது. அசரீரினா வந்து சரீரினா வந்து ஒரு உடலோட இருப்பது, அசரீரினா வந்து உடல் இல்லாமல் இருப்பது. உடல் இல்லாமல் வெறும் அந்த ஒலி மட்டும் தோன்றுகிறது. இது மாதிரி இது என்னுடைய இடம், இதுல வந்து நீ தண்ணீர் முகர வேண்டுமானால் நீ வந்து என்னுடைய கேள்விகளுக்கு நீ பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னோன்னு நகுல சகாதேவர்கள் வந்து அதை வந்து அலட்சியம் செய்துவிட்டு தண்ணீர் எடுக்கவே அவர்கள் வந்து அங்க இறந்து விடுகிறார்கள். அந்த தண்ணீரை குடித்தவுடன் இறந்து விழுந்து விடுகிறார்கள். அதே போல வந்து பீமன், அர்ஜுனன் இவர்களும் வந்து தண்ணீர் முகர்ந்து, இப்போ அர்ஜுனன் வந்து கூடவே என்ன பண்ணிடுறான்னா, அவன் வந்து பெரிய வில்லாளி இல்லையா, அதனால அவன் என்ன பண்றான், ஒரு அம்பு விட்டு பார்ப்போம். ஏன்னா வந்து எனக்கு தான் வந்து நான் வந்து நேற்றுக்கு சொன்னேன் இல்லையா, அவன் வந்து கண்ணால பார்க்காமலே ஒலி எங்கிருந்து வருகிறது அப்படிங்கிறத வச்சே வந்து அவன் அந்த இலக்கை தாக்கி விடுவான். அதனால வந்து அம்பு எய்து பார்க்கிறான், அந்த அளவுக்கும் போகிறான். உடனே அது சொல்றது, அந்த ஒலி வந்து நீ வந்து உன்னுடைய இந்த வெறும் இந்த மரக்கட்டையும் ஒரு இரும்பு துண்டும் சேர்ந்த இந்த அம்புக்கெல்லாம் நான் வந்து வசப்பட மாட்டேன், நீ வந்து என்னுடைய கேள்விக்கு நீ முதல்ல பதில் சொல்லிட்டு அப்புறமா நீ வந்து தண்ணி முகர்ந்து கொள் அப்படின்னு சொன்னோன்னா அதை கேட்காம பட்டதுனால அவனும் மாண்டு விழுந்து விடுகிறான். இப்போ வந்து என்ன ஆறுதுன்னா, இதற்கு அப்புறமா வந்து தர்மர் வந்து அங்க இருந்து வர்றாரு. அவர் இது வரத்துக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா, இதெல்லாம் ஏன் நடக்கிறது அப்படிங்கிறதையும் நான் வந்து சுருக்கமா சொல்லிடுறேன். இந்த பாண்டவர்கள் வந்து இந்த காட்டில் இருக்கும்போது இந்த துரியோதனன் வந்து ஒரு கிருத்தியை, அதாவது ஒரு பூதத்தை ஏவி விடுகிறான். அவர்களை எப்படியாவது அழித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூதத்தை ஏவி விடுகிறான். அந்த பூதமானது வந்து இந்த சமயத்தில் இது வந்து பகவானுடைய நாடகம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது எதுக்காக இந்த பஞ்ச பாண்டவர்கள் வந்து 4 பாண்டவர்கள் வந்து இறந்து விழுந்து விடுகிறார்கள்னா, அந்த பூதம் அனுப்பிய பூதம் வந்து அங்கு வருகிறது, அந்த குளக்கரைக்கு வருகிறது. அந்த பூதம் வந்து பார்க்கிறது, இவர்கள் வந்து ஏற்கனவே இறந்து விட்டார்கள், இவர்களை வந்து நாம தீண்டுவது இனிமே வந்து சரியான காரியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போயிடுறது. அந்த பூதம்ங்கிறது வந்து ஒரு காரணத்துக்காக உருவாக்கப்பட்டது இல்லையா, அந்த காரணம் வந்து பூர்த்தியாகவில்லை. ஏன்னா வந்து யாரை கொல்லணும் வந்தாலும் அந்த அவர்கள் வந்து ஏற்கனவே இறந்து இருக்கிறார்கள், அவர்களை எப்படி மறுபடியும் கொல்ல முடியும் அப்படிங்கிறதுனால திரும்பி போயிடுறது. இப்போ இந்த நாடகம் நடத்தவில்லை, பகவான் வந்து இந்த நாடகம் நடத்தவில்லை என்றால் இந்த பஞ்ச பாண்டவர்களை வந்து அந்த பூதம் வந்து கொண்டு இருக்கும். அதிலிருந்து காப்பாற்றுவதற்காகத்தான் பகவான் வந்து இந்த ஒரு நாடகத்தை நடத்தி இந்த யக்ஷ பிரஸ்னம்ங்கிற இதையே பண்ணியிருக்காரு. அதனால என்ன புரிஞ்சுக்கணும்னா வந்து பகவான் நம்ம எல்லோரையுமே வந்து நாம் அறியாத போதே பல சந்தர்ப்பங்களில் பல ஆபத்துகளிலிருந்து நம்மளை காப்பாற்றி கொண்டே இருக்கிறார். அது வந்து நம்மளுக்கு தெரிய மாட்டேங்கிறது, அதுதான். ஆனா அவர் தெரியலைங்கிறதுக்காக அவர் காப்பாதலைங்கிறது ஆகாது. அவர் வந்து நம்ம சாப்பிடுற சாப்பாடு வந்து எப்படியோ வந்து ஜீரணமாக்கி வந்து அது சக்தி கொடுக்கிறது. அது வந்து கண்ணுக்கு தெரியலங்கிறதுக்காக நம்ம சாப்பிட்ட சாப்பாடே பொய்ன்னு ஆயிடாது, அது கொடுத்த சக்தி பொய்ன்னு ஆயிடாது. அதே மாதிரிதான் பகவான் வந்து நம்ம அறியாமையே நம்ம பல சந்தர்ப்பங்களில் காப்பாற்றி கொண்டிருக்கிறார். அதன் பின் வந்து கடைசியாக தர்மன் வந்து இதெல்லாம் நடந்து முடிவதற்குள் தர்மன் வந்து இந்த பக்கத்துல இருந்து வருகிறான் கடைசியாக. அப்போ அவன் வந்து கேட்கிறான். அப்போ அவன் வரும்போது என்ன ஆகிறது, அந்த யக்ஷன் வந்து ஒரு கொக்கின் உருவத்தை எடுத்துக்கொண்டு, இது வந்து என்னுடைய இடம், ஆகையினால் நீ வந்து சொல்ல வேண்டும், நீ வந்து என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத கேட்டோன்னு அப்போ வந்து தர்மன் கேட்கிறான், இது வந்து நீ கொக்கா இருந்து நீ கேட்டேன்னா நான் வந்து ஒத்துக்க முடியாது, நீ எப்படி வந்து கொக்கா இருந்துன்னு எப்படி நீ இந்த தடாகத்துக்கு வந்து நீ உரிமையாளர் அப்படிங்கறத சொல்லுவேன்னு உடனே இன்னும் அடுத்த லெவலுக்கு அடுத்த உருவத்துக்கு மாறுகிறது. அதாவது யக்ஷன் அப்படிங்கிற ஒரு உருவத்துக்கு மாறி, அதுவும் வந்து உண்மையான உருவம் கிடையாது. அந்த யக்ஷன்கிறவன் வந்து இந்த தர்மரை வந்து ஒரு சில கேள்விகளை கேட்கிறான். அந்த கேள்விகள் தான் நம்ம என்னங்கிறத பார்ப்போம். முதல்ல அதாவது இது 124 கேள்விகள் மொத்தம் கேட்கிறான் அந்த யக்ஷன். அதுல வந்து ஒரு கேள்வி வந்து பூமிக்கு வலுவூட்டுவது எது அப்படிங்கிறது யக்ஷன் வந்து கேட்கிறான். அதுக்கு தர்மபுத்திரர் சொல்றார், சத்தியமும் தர்மமும் தான் இந்த பூமிக்கு வலுவூட்டுகிறது, எவன் உண்மையில் ஆனந்தமாக வாழ்பவன் அப்படின்னு கேட்கிறான். அதற்கு வந்து எவன் ஒருவன் கடன் வாங்காதவனாய் பிழைப்புக்காக தன் இருப்பிடத்தை விட்டு மற்றொரு இடத்திற்கு அலைஞ்சு திரிந்து கொண்டிருக்காதவனாய்
தன்னிலத்திலேயே சாத்வீகமான உணவை சமைத்து உண்ணக்கூடிய அந்த ஒரு பாக்கியம் கிடைத்தவனாய் யார் இருக்கிறானோ, அதாவது ஒரு தயிர் சாதம் சாப்பிட்டால் கூட அந்த ஒரு உணவு யாருக்கு கிடைச்சிருக்கிறதோ, அது வரைக்கும் கிடைச்சா கூட அவன் உண்மையில் ஆனந்தமாக வாழ்பவன் அப்படின்னு சொல்றான். அப்புறமா முக்கியமான 2 கேள்விகள் கடைசியாக. எது ஆச்சரியம் அப்படிங்கிறத இந்த யக்ஷன் கேட்கிறான். அதற்கு தர்மர் சொல்றார், இந்த 5 சேர் யாக்கை பஞ்சபூதம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் சேர்ந்ததுதான் இந்த உடல். இந்த 5 சேர் யாக்கையில இந்த 9 துவாரம் இருக்கிறது. 9 துவாரம், கண், காது, மூக்குங்கிற 9 துவாரம் இருக்கிறது. இந்த 5 துவாரமும் எப்பொழுதுமே திறந்தே இருக்கிறது. அப்படி திறந்து இருக்கும் போதே இந்த ஆத்மாவானவன் வெளியில் செல்லாமல் இருக்கிறதே அதுதான் ஆச்சரியம். ஏன்னா இப்போ ஒரு கிளியை ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சிட்டோம்னா அது அந்த கிளி கூண்டோட கதவை திறந்து விட்டுட்டோம்னா அது உள்ளுக்குள்ள இருந்த ஆச்சரியமா, வெளியில போன ஆச்சரியமா? உள்ளுக்குள்ள இருந்தாதான் ஆச்சரியம். ஏன்னா கிளி கூண்டை திறந்து விட்டுட்டோம்னா அது உடனே பறந்துவிடும். ஆனால் இந்த 9 துவாரங்கள் திறந்தே இருக்கும் போது இந்த ஆத்மா வெளியிலேயே போகலையே, எப்படி உள்ளுக்குள்ளேயே இருக்கு? இது ஒரு ஆச்சரியம் அப்படிங்கிறது பதில் சொல்றோம். அந்த யக்ஷனுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, அப்படின்னா அத்தியாச்சரியம் என்ன அப்படின்னு கேட்கிறான். அத்தியாச்சரியம்னா அந்த ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், அதை விட ஆச்சரியம் என்ன அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு ஒரு கணத்திலும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்தித்துக் கொண்டே இருக்கின்றன. ஆனா இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கை. வாழ்க்கையாக இருந்தாலும் தன்னை மரணமற்றவதாக நினைத்து மரணத்திற்கு தயாராகவே யாரும் இல்லை. இது உலகின் மிகப்பெரிய ஆச்சரியம் அப்படின்னு சொன்னோன்னு அவனுக்கு அந்த யக்ஷனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்போ சொல்றதும் தர்மன் தர்மபுத்திரர் தர்மத்தினுடைய வடிவம். இப்போ உடனே இந்த யக்ஷன் தன்னுடைய சுய உருவமான யமராஜர், அவர் தர்மராஜா அப்படின்னு சொல்றோம், அவருடைய சுயரூபத்தை அடைந்து அவர் என்ன சொல்றார், எனக்கு ரொம்ப சந்தோஷம் தர்மா, நீயும் என்னுடைய அதாவது தர்மராஜா அப்படிங்கிறவன் இந்த யமதர்மனுடைய அம்சமாகவே பிறந்தான். அதனால்தான் இவர்கள் பேசினது அனைத்துமே இதுல தர்ம சம்பந்தமான வார்த்தைகள் தான் வந்திருக்கும். அவர் வரம் கொடுக்கிறார், எனக்கு ரொம்ப சந்தோஷமா நீ பதில் சொல்லிட்ட, எல்லாமே சரியா சொல்லிட்ட, ஆகையினால் நீ இந்த 12 ஆண்டுகள் வனவாசத்தையும் 1 ஆண்டு அஜ்ஞான வாசத்தையும் நீ யார் கண்ணிலும் படாமல் நீ ஒழுங்காக முடிப்பதற்கு நான் வரம் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யக்ஷ பிரஸ்னத்துல அவர் சொல்றாரு, தர்மராஜா சொல்றாரு. இது இந்த பாகவதத்திலிருந்து வந்த கதை. இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம எதற்காக புரிந்து கொள்ள வேண்டும் என்னால், அனைத்திற்குள்ளும் பகவான் அந்தராத்மாவுக்கும் உள்ளும் புறமும் வியாபித்திருக்கிறார். இந்த ஒரு ஆபத்தில் பகவான் நம்மளுக்கு அறியாமலே பல சந்தர்ப்பத்தில் காப்பாற்றுகின்றார். அது எப்படி நடக்கிறது? தானே நடக்காது எதுவுமே. யாரோ ஒருத்தர் இயக்கினால்தான் நடக்கும் எல்லாமே, இல்லையா? தானே நடக்கிறதுக்கு அது என்ன ஒரு இதுவா? தானா எப்படி எல்லாம் நடக்கும்? யாராவது ஒருத்தர் உள்ளுக்குள்ள இருந்து அவர் காப்பாத்தினாதான் நடக்கும். அதுதான் இந்த இதுல ஒரு கதை பார்த்தோம். இப்போ அந்த 5வது 6வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. அந்த காலே ச மாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யப்ரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயः யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் த்யஜத்யந்தே கலேவரம் தம் தமேவைதி கௌந்தேய சதா தத்பாவ பாவிதः. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான், இதில் சிறிதும் சந்தேகமே இல்லை. அதே மாதிரி ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகிறானோ ஐயமின்றி அந்த நிலையே அடைந்து விடுகிறான் அப்படிங்கிறது இல்ல தெளிவா சொல்லுகிறார். இதற்கு நம்ம ஏற்கனவே பார்த்துக்கோம். நம்ம இப்போ பீஷ்மர் அம்புபடிக்கையில படுத்துட்டு இருக்காரு. அவர் அவருக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் என்றால் அவர் நேரடியாக கிருஷ்ணனே நேரில் சேவை சாதிக்கிறான். எதிர்த்தாப்புலயே உட்கார்ந்துட்டு இருக்கார், நின்று இருக்கார் கிருஷ்ணர். அப்போ அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாடுறாரு இல்லையா? அதே மாதிரி அப்போ பகவானை நினைத்து கொண்டு நம்ம கடைசி மூச்சை விட்டோமானால் நம் பகவானுடைய இருப்பிடமான அந்த வைகுண்டத்தை, கோலோகத்தை அடைகிறோம். இல்லைன்னா இந்த ஜடபரதர் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? இது அடுத்தது பார்க்க போறோம். அதான் அவர் என்ன, அவர் மானையே நினைத்து கொண்டு இருக்கிறார். இப்போ அந்த கதையை பார்ப்போம். இப்போ இதுவும் ஸ்ரீமத் பாகவதத்துல ஜடபரத கதை, முன்கதை. அதாவது முன் ஜென்மத்துல பரத மகாராஜர் துறவரம் மேற்கொண்டு கானகம் சென்று தவ வாழ்வில் ஈடுபடுகிறார். அவர் ஒரு பெரிய மகரிஷி. அவர் ஞான யோகம் அதெல்லாம் கைவர பெற்றவர். அஷ்டாங்க யோகம், ஞான யோகம்லாம் கைவர பெற்றவர். தவ வாழ்வில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு மான் அங்க ஒரு மான் பிரசவிக்கும் நிலையில் ஒரு புலி துரத்து கொண்டு வரும்போது அது அந்த இடத்துல குட்டியை ஈன்று விட்டு அந்த மான்
ஓடி விடுகிறது. இந்த மான் குட்டியை போட்டுவிட்டு அந்த மானை எடுத்து வளர்க்க ஆரம்பித்து விட்டார். இவர் யாகம் செய்யறதுக்காக வந்து உட்கார்ந்திருக்கார். அதை மறந்தே போய்விட்டார் அவர். அதை மறந்துட்டு இந்த மான் என்ன பண்ணுகிறதோ அதையே அதன் கூடயே வந்து ஒரு இது சொல்றோம் இல்லையா, ஒரு பெட் அனிமல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த மான் என்ன பண்றதோ அது கூடயே உட்காந்துட்டு அது சாப்பிட்டா அதுக்கு சாதம் ஊட்டுறது, அதுக்கு தண்ணி கொடுக்கறது, அப்புறம் வந்து அது வந்து ஜாகிரதையா எங்கேயும் போயிடாம பாத்துக்கிறது, இதையே நினைச்சுட்டு இந்த தன்னுடைய என்ன வந்து ஒரு குறிக்கோளுக்காக வந்து அவர் வந்து கானகத்துக்கு வந்தாரோ அதையே மறந்து விட்டு இந்த மானையே நினைத்து கொண்டு உயிரை விட்டு விட்டார் அந்த பிறவியில். அதனால என்ன ஆகுறதுன்னா அடுத்த பிறவி வந்து மானாகவே பிறந்து விட்டார். அதற்கப்புறமா வந்து அந்த பிறவியும் கழிந்து விடுகிறது. அதற்கப்புறம் இன்னொரு உடல் கிடைக்கிறது. அந்த மூன்றாவது அந்த ஜென்மத்தில் வந்து ஆங்கீரச முனிவரின் பிராமண குலத்தில் பிறந்தார். பகவான் கிருஷ்ணரின் கிருபையால் அவர் வந்து நிறைய அந்த யாகம், இந்த ஞான யோகம் எல்லாம் பண்ணியிருக்காரு முன் ஜென்மத்துல. அதனால வந்து பகவான் என்ன பண்றார், இவருக்கு வந்து முன் ஜென்மத்தோட அந்த நினைவெல்லாம் வந்து அப்படியே அழிக்காம, அப்படியே நம்மளுக்கு எல்லாம் முன்ஜென்ம இதெல்லாம் நினைவெல்லாம் வராது. ஆனா இவருக்கு வந்து பரம ஞான யோகி, அவர் வந்து சாதாரணப்பட்டவர் இல்லை. அதனால வந்து அவருக்கு வந்து அந்த முன்ஜென்ம அந்த ஞாபகங்களை அப்படியே இருக்கும்படி செய்கிறார் பகவான். மன்னன் ரகுகுணன் ஒருத்தன் வரான். அவன் வந்து என்ன பண்றான்னா அவன் வந்து அவனுடைய பல்லக்கில் வருகிறான். அந்த பல்லக்கில் வந்து 3 பேர் வந்து ஒருத்தரை வந்து திடம்னு அவருக்கு ஏதோ ஆயிடுச்சு, அவருக்கு வந்து தூக்க முடியல. அதனால இன்னும் ஒருத்தர் ஆள் வேணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறத இந்த ஜடபரதர் அவர் வந்து அந்த இடத்துல வர்றார். உடனே சரி இவர் வந்து நல்ல வாட்டா சட்டமாக இருக்கிறார், நீ வந்து தூக்கு என்னுடைய பல்லக்கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தூக்குறான். இந்த ஜடபரதர் வந்து தூக்க சொல்றான். அப்ப என்ன ஆகுதுன்னா போற வழியில வந்து எறும்புகள் வந்து குறுக்க போயிட்டு இருக்கு. உடனே ஜடபரதர் வந்து பெரிய ஞான யோகி ஆயிற்று. அவருக்கு வந்து எறும்பானாலும் ஒண்ணுதான், பெரிய மனிதன் வந்தாலும் ஒண்ணுதான், யானையா இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லைன்னா வந்து ஒரு சிங்கமே வந்தாலும் அதுவும் ஒண்ணுதான். ஏன்னா எல்லாத்துக்குள்ளயும் ஜீவாத்மா தான், ஒரே ஆத்மா தான், பகவானுடைய சுரூபமாக ஜீவாத்மா தான் இருக்கிறது. ஆகையினால் அந்த எறும்பு வந்து போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தாண்டி குதித்து போகிறார். இப்படியே அவர் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைக்கிறதுனால அந்த பல்லக்கு வந்து சாய்ந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் சாயறது, கொடை சாயறது. உடனே வந்து அந்த மன்னனுக்கு வந்து கோபம் வந்து விட்டது. நீ வந்து என்ன உன்னை வந்து இந்த இதுல வந்து தூக்க சொன்னா, ஒரு பெரிய மன்னன் என்ன வந்து என்னுடைய பல்லக்க வந்து நீ இப்படி ஆட்டிட்டு இந்த மாதிரி கீழே விழுற மாதிரி வந்து தூக்கின்னு போறியே, இது நான் வந்து உன்னை அடிக்கிட்டமா அப்படிங்கறது கேட்கிறார். உடனே அந்த பரதர் வந்து கேட்கிறார், நீன்னு சொன்னியே அது என்ன, நாங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞான விசாரம், அதாவது நீ வந்து என்னை அடிக்க முடியாது, ஏன்னா வந்து நான் வந்து ஆத்மா, என்னை வந்து ஆத்மா வந்து வெட்ட முடியாது, அழிக்க முடியாது, எரிக்க முடியாது, உலர்த்த முடியாது அப்படிங்கறது ஞான விசாரம், ஞான வார்த்தைகள்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த மன்னனுக்கு வந்து ஒண்ணுமே புரியவே மாட்டேங்கிறது. உடனே வந்து அவன் சொல்றான், அவன் வந்து 2 பேருக்கும் வாக்குவாதம் ஆகி அதற்கப்புறம் வந்து இவர் ஞானத்தை உபதேசிக்கிறார். இப்போ இந்த உபதேசம் பண்ணும்போது அவர் வந்து சொல்றார், பரம பாகவதர்களின், அதாவது பக்தர்களின் தாமரை பாதத்தின் தூசியால் தனது உடல் முழுவதையும் பூச வாய்ப்பு கிடைக்காவிட்டால் முழுமையான உண்மையை ஒருவனால் உணரவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி எனக்கு மன்னா, எனக்கு வந்து இப்பேற்பட்ட ஞானம்லாம் வந்து எனக்கு வந்து 24 குருமார்கள் அவர்கள் மூலமாக தான் எனக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூமியை வந்து ஒரு குரு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் காற்று வந்து ஒரு குருன்னு சொல்றாரு. அதாவது இதுல வந்து இதனுடைய நுணுக்கங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துக்கணும்னா நம்ம வந்து ஸ்ரீமத் பாகவதம் தான் தெளிவாக படிக்க வேண்டும். அதனால இப்போ அதெல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்லை. இப்போ இது மாதிரி ஒரு 24 குருமார்களை சொல்லி இவர்களிடமிருந்து நான் ஒவ்வொரு ஞானத்தை பெற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த உடல் வேறு ஆத்மா வேறு, நீ வந்து உடல் கிடையாது அப்படிங்கறத வந்து இந்த ஞான விசாரத்தை வந்து பகவான் அந்த ஜடபரதர் வந்து உபதேசிக்கிறார். இந்த கதை எதற்காக சொல்லப்பட்டிருந்தால், உயிர் துறக்கும் நேரத்தில் நாம் எதை நினைத்து கொண்டு உயிர் திறக்கிறோமோ அதுவாகவே பிறக்கிறோம் அப்படிங்கறது தான் பகவான் சொல்றார். இந்த முன்னாடி ஸ்லோகத்தை சொல்லியிருக்காரு. ஆகையினால நீ வந்து என்னையே நினைச்சுட்டு இருந்தேன்னா நீ வந்து என்னுடைய நினைவு வந்து கடைசி நேரத்துல வரும். இல்ல நீ மான போல வேற எதையாவது நினைச்சுட்டு இருந்தேன்னா அந்த நினைவு தான் வரும், நீ அதுவாகவே பிறந்துடுவ. நீ வந்து முன்னாடியில இருந்தே நீ என்ன நினைக்க ஆரம்பிக்க வேண்டும். கடைசி சமயத்துல திடீர்னு வந்து நான் நினைக்கணும்னா நினைவு வராது. ஏன்னா அந்த சமயத்துல வந்து நம்ம வந்து நம்மளுடைய சாதாரணமாக இருக்கும் போதே ஒரு காய்ச்சல் இது வந்தாலே நம்மளுடைய உடலை கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்திம ஸ்மிருதிங்கிறது நம்ம சாக போற தருவாயில் எந்த இதுவுமே ஒத்துழைக்காது. நம்ம உடல்ல வந்து உடலும் ஒத்துழைக்காது, மனமும் ஒத்துழைக்காது. அப்போ வந்து உட்காந்து நீ ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும், திடீர்னு சொல்லணும் அப்படின்னா வராது. அதுக்குதான் வந்து நம்ம வந்து முன்னாடியில இருந்தே வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரமோ
அப்புறம் வந்து மந்திர ஜபம், அப்புறம் பகவத் ஆராதனம் எல்லாமே வந்து நம்ம முன்னாடியில இருந்தே செய்து பழக வேண்டும். அப்பொழுதுதான் கடைசி நேரத்தில் வரும் அப்படிங்கிறத இதுல சொல்றார் பகவான். 5, 6 வாசிங்க மாதாஜி. 5, 6 முடிஞ்சுடுத்தேன். 7, 8 தானே வாசிக்கணும். தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாமனுஸ்மர யுத்ய ச மய்யர்பித மனோ புத்திஹி மாமே வைஷ்யஸ்ய சம்சயः அபியாச யோக யுக்தேன சேதசா நான்யகாமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானுசிந்தயன். எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உருவில் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுவதையும் அதையும் நீ செய்வாயாக. என்னை நினைச்சுட்டே இரு, அதே சமயத்துல நீ போரும் பண்ணு. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியும் என்னில் நிலை நிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமே இல்லை. நீ வந்து உனக்கு விதிக்கப்பட்ட கடமை என்ன? போர். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். நம்மளுக்கு என்ன விதிக்கப்பட்ட கடமை, அதை வந்து நம்ம செஞ்சுட்டே தான் இருக்கணும். அதை விடக்கூடாது. நம்மளுக்கு வந்து கொடுக்கப்பட்ட கடமையை வந்து நம்ம தவறவே கூடாது. ஆனா என்ன வந்து அதிகமா செய்யணும். அது செய்யும் போது நம்ம வந்து பகவானை பற்றி நினைத்து கொண்டே செய்ய வேண்டும். இது வந்து நான் பகவானுக்காக செய்கிறேன். இந்த வீடு வந்து நான் பகவானுக்கு ஆராதனம் செய்வதற்காக நான் வாங்கி அது இந்த பொருட்கள் எல்லாமே பகவானுடைய கைங்கரியத்துக்காக நான் வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிற கொஞ்சம் இதெல்லாம் வந்து சாதாரணமா வராது. ஆனா இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முயற்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத சொல்றாரு. அதே மாதிரி பரம புருஷ பகவானான என்னை தியானித்து எப்போதும் தனது மனதில் நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிழறாது பயிற்சி செய்பவன் பார்த்தனி நிச்சயமாக என்னை அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றியே நீ தியானம் செய்து கொண்டே இருந்தால், இப்போ எப்படி வந்து பிரகல்லாதன் இந்த சித்திரத்தில் பார்க்கிறோம் இல்லையா, அவன் வந்து எப்பொழுதுமே வந்து அவன் பகவான் நாமம் தான் சொல்லிக்கொண்டே இருந்தான், நாராயண மந்திரம் தான் சொல்லிக் கொண்டே இருந்தான். கடைசியில வந்து பகவானுடைய லோகத்துக்கே சென்று விட்டான். அதே மாதிரிதான் வந்து துருவன் எவ்வளவோ சரித்திரங்கள் நம்ம பார்த்திருக்கோம். அவரையே நினைச்சுட்டு அவர் சம்பந்தமான காரியங்கள்லே நம்ம வந்து 24 மணி நேரமும் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பித்தோம்னால் அதிலேயே வந்து ஒரு ஈடுபாடு ஏற்பட்டு நம்ம வந்து நம்மளுடைய நிலையில் உயர்ந்து பகவத் சிந்தனையில் நம்மளாலையும் இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் சொல்றாரு பகவான். இப்போ அடுத்தது வந்து இன்னொரு சரித்திரம். இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல தான் வருது. இது வந்து அஜாமிளன் சரித்திரம். இது வந்து கானகுப்ஜ ஊரும் அப்படிங்கிற ஊர்ல வந்து அஜாமிளன் வந்து ஒரு பிராமணன் இருந்தான். அவன் வந்து ஒரு வேசியை மனம் புரிந்து கொண்டு குணங்கள் அனைத்தையும் இழந்தான். அதாவது காட்டுக்கு போறான். அந்த காட்டுல வந்து ஒரு வேசியாஸ்திரி வந்து இந்த உறவு கொள்வதை பார்த்தவுடன் அவன் மனதில் வந்து அவன் ஆக்சுவலா வந்து நல்லவன். அஜாமிளன் வந்து ஒரு நல்ல பிராமண குலத்தில் பிறந்து அவன் நல்ல ஒரு வேதங்கள்லாம் பயின்று தன்னுடைய கடமைகள்லாம் ஒழுங்கா செஞ்சுன்னு தான் வந்துட்டு இருந்தான். தற்செயலா இந்த மாதிரி ஒரு காட்சியை பார்க்கவே அவன் மனம் வந்து சஞ்சலப்பட்டு விடுகிறது. ஆகையினால் வந்து அந்த வேசியாஸ்திரி பின்னாடியே போயிட்டு அந்த வேசியாஸ்திரியே வந்து தன்னுடைய வீட்டில் கொண்டு வைத்துக் கொண்டு அப்புறம் என்ன ஆகிறது, மனைவி மக்களை கூட பராமரிப்பதற்காக கொலை செய்தல், கொள்ளையடித்தல், சூதாடுதல், ஏமாற்றுதல், இந்த பஞ்சமா பாதகங்கள் சொல்றோம் இல்லையா, அதை எல்லாத்தையுமே அவன் செய்ய ஆரம்பிச்சுடுறான். கொஞ்சம் கொஞ்சமா நல்லா இருந்த ஒருத்தன் வந்து கெட்ட வழியில சென்று விடுகிறான். அப்பொழுது வந்து என்ன ஆகிறது, அவனுக்கு வந்து ஒரு 88 ஆண்டுகள் கழிந்தன. அவனுக்கு வந்து 10 மகன்கள் இருந்தனர். கடைசி மகனுடைய பெயர் வந்து நாராயணன். அதாவது அவனுக்கு வந்து கெட்ட நிலைமைக்கு போயிட்டான். ஆனா வந்து எதேச்சியா ஒரு தற்செயலா பகவத் சங்கல்பம், அதாவது என்னதான் நம்ம வந்து கெட்டதாவே செஞ்சுட்டு இருந்தா கூட அந்த பகவானுடைய ஒரு கருணை, அதன் காரணமாக இது 7 பிள்ளைகளுக்கு பகவான் பேர் வைக்கல. பகவானுடைய ஒரு கருணையினால இந்த கடைசி மகனுக்கு 10வது மகனுக்கு வந்து நாராயணன் அப்படின்னு தற்செயலாக ஒரு பேர் வைத்து விடுகிறான். அந்த குழந்தை வந்து ரொம்ப பிரியமா இருக்கான். ஏன்னா எப்பவுமே பார்த்தீர்களானால் ஒரு வீட்டில் கடைக்குட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கடைசி குழந்தை மேல்தான் ரொம்ப வந்து ஒரு பாசம் இருக்கும். அதனால வந்து அந்த மழலை பேச்சாலும் நடையாலும் அவன் மீது அஜாமிளன் அதிக பற்று கொண்டான். அன்பின் மிகுதியாய் அந்த குழந்தையை வந்து எப்பொழுதுமே நாராயணா இங்கே வா, நாராயணா இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பல முறை அவனுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருந்தான். இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா அவனுக்கு வந்து 88 வயசு ஆயிடுச்சு. மரணம் வந்து கொண்டே இருக்கிறது. அதை கூட அவனுக்கு வந்து உணர முடியவில்லை. அந்த நிலைமைக்கு போய்விட்டான். அப்பொழுது என்ன ஆகிறது, ஒரு நாள் அஜாமிளன் பயங்கரமான ஒரு தோற்றத்துடன் கூடிய யமதூதர்கள் கையில் பாச கயிற்றுடன் வருவதை கண்டான். அதனால் கலக்கம் அடைந்து தன் மகனை நாராயணா நாராயணா அப்படின்னு பலமாக கூப்பிட்டான். நாராயணா இங்கே வா, நாராயணா இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறான். உடனே அஜாமிளன் வந்து பகவானுடைய தெய்வீக நாமத்தை பயத்தில் காரணமாக உச்சரித்த போதிலும் அது குற்றமின்றி இருந்ததால் உடனடியாக விஷ்ணு தூதர்கள் வந்தார்கள்.
அஜாமிளன் உயிரை பிறப்பதிலிருந்து அவர்கள் வந்து யமதூதர்களை தடுத்தனர். இப்போ என்ன ஆறுதுன்னா வந்து ஒரு பக்கம் யமதூதர்கள் வந்து இல்ல நாங்க தான் இந்த அஜாமிளனுடைய அவன் வந்து ரொம்ப கெட்ட நடவடிக்கைகள் எல்லாம் செய்து கொண்டிருந்தான். இவனுடைய ஆத்மாவை வந்து அதாவது இவனுடைய ஜீவனை வந்து நாங்கள் பறித்து கொண்டு யமலோகத்துக்கு அதாவது நரகத்துக்கு தான் நாங்க கொண்டு போவோம் அப்படின்னு சொல்றார்கள். இல்ல உடனே இந்த விஷ்ணு தூதர்கள் வந்து சொல்றார்கள். இவங்க 2 பேருக்குமே வந்து பெரிய வாக்குவாதம் வருது. விஷ்ணு தூதர்கள் சொல்றார்கள் இல்ல இல்ல அவன் வந்து நாராயணா அப்படிங்கிற நாமத்தை சொல்லிவிட்டான். அது என்னதான் வந்து அவன் தப்பானவனாக இருந்தாலும் இந்த பகவானுடைய நாமம் சொல்லிவிட்டோம் என்றால் அது வந்து அதனுடைய பலனை கொடுத்தே தீரும். ஆகையினால் வந்து நாங்க வந்து இவனுடைய ஜீவனை கொண்டு செல்ல உங்களை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ என்ன ஆறுது, இந்த யமதூதர்கள்லாம் போய் இந்த யமராஜாட்ட போய் முறையிடுறார்கள். இந்த மாதிரி யமராஜா இந்த மாதிரி நாங்க வந்து அஜாமிளனுடைய ஜீவனை பறித்து கொண்டு வர சென்ற போது இந்த மாதிரி நடந்து விட்டது, நீங்கள வந்து என்ன அறிவுரை கூறுங்கள் அப்படின்னு சொன்னோன்னா யமராஜர் உடனே சொல்றாரு. அவரை வந்து பயப்படுறாரு. ஐயோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டானா, அப்படின்னா நீங்க அந்த பக்கமே போய்விடாதீர்கள். ஏன்னா வந்து எப்பொழுது ஒருவன் வந்து இந்த பகவானுடைய நாமத்தை சொல்லிவிட்டானோ அவனை வந்து யமதூதர்கள் கூட வந்து நீங்க நெருங்கவே கூடாது, நீங்க வந்து பயப்படணும். ஏன்னா வந்து எனக்கும் மேலதிகாரி வந்து எனக்கும் மேலானவர் வந்து பகவான் தான், அவரை தான் வந்து என்னையும் நியமிக்கிறார். ஆகையினால் தயவு செய்து இனிமே விஷ்ணு பக்தர்கள் பக்கலிலேயே நீங்கள் போய்விடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷ்ணு பக்தர்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியறது. அதே மாதிரி பாவத்தை அழிக்கும் ஹரிநாமம், யமராஜரிடமிருந்து பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை மூலமாக நம்ம வந்து ஒருத்தரை வந்து கேலி செய்வதற்காக இல்லைன்னா வந்து ஒருத்தரை வந்து புகழ்வதற்காக எதேச்சியாக சொல்லணுங்கிறதுக்காக சொல்லல, இருந்தாலும் ஒரு பேரை கூப்பிட்டு அழைக்கணுங்கிறதுக்காக ஒருத்தனை பகவான் நாமங்களை சொன்னால் கூட அது வந்து நற்பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த அஜாமிள சரித்திரம். ஆகையினால் நாம் அனைவருமே வந்து இதனுடைய பலனை உண்மையான தாத்பரியத்தை அறிந்தே நம்ம எல்லோரும் வந்து பகவன் நாமத்தை சொல்லுவோம், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம வந்து உணர்ந்தே சொல்லுவோம், இன்னும் நற்பலன்களை நாம் அடைவோம். யமதூதர்களும் விஷ்ணு தூதர்களும் இடையே நடந்த சொற்பொழிவை கேட்ட பிறகு அஜாமிளன் உயிர்களுக்கும் முழு கடவுளுக்கும் இடையிலான உறவை பற்றி தெய்வீக மத கோட்பாடுகளை புரிந்து கொள்ள முடிந்தது. அவன் இப்பொழுது ஒரு முழுமையான தூய்மையான பக்தராகிவிட்டார். எனவே அவர் அந்த பாவ செயல்களை அனைத்தையும் நினைவுபடுத்த முடிந்தது. இது செய்ததற்காக மிகவும் வருத்தப்பட்டார். அவர் ஹரிபக்தி நெறியில் வாழ்ந்து பின் வைகுண்ட விமானம் ஏறி வைகுண்டம் அடைந்தார். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு சில பேர் கேள்வி கேட்பார்கள், இந்த மாதிரி அஜாமிளன் வந்து கடைசி சமயத்துல நாராயண நாமத்தை சொல்லிட்டான், அதனால வந்து பகவான் வந்து கூட்டின்னு போனது நியாயமா அப்படின்னு ஒரு சில பேர் குதர்க்கமாக ஒரு கேள்வி கேட்பார்கள். அதற்காக தான் இதுன்னு சொல்கிறார்கள். அப்படியெல்லாம் கிடையாது. அவன் வந்து எப்பொழுது வந்து இந்த விஷ்ணு தூதர்களும் யமதூதர்களும் வந்து பேசிக்கொண்டார்களோ அப்பொழுதே வந்து அவன் வந்து ஒரு பாகவத சகவாசம், அதாவது இவர்கள்லாம் விஷ்ணு தூதர்கள்லாம் பாகவதர்கள் தான், பரம பக்தர்கள். அதே மாதிரி யமதூதர்களும் வந்து சாமானியப்பட்டவர்கள் இல்லை, அவர்களும் வந்து பகவானால் நியமிக்கப்பட்டவர்கள் தான். அதனால அவர்களும் வந்து பகவானுடைய அடியார்கள் தான். எப்பொழுது இவர்கள் வந்து பேசிக்கொண்டிருந்த இடத்தில் இவன் வந்து அந்த இடத்தில் வந்து இருந்து அவர்களுடைய பேச்சில் கலந்து கொண்டு இருந்தானோ அவன் வந்து மனம் வருத்தப்பட்டான். இந்த மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மனம் வருத்தப்பட்டு அதற்கு அப்புறமாக இந்த மகிமையால், இந்த சத்சங்கத்தின் மகிமையால் வந்து அவனுக்கு வந்து பகவான் வந்து சாகரத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி போடுகிறார். இன்னும் கொஞ்சம் காலம் வந்து வாழ்ந்து அப்புறமா வந்து ஹரித்வாரில் சென்று அவன் கொஞ்ச நாள் பகவத் சிந்தனையிலேயே இருந்து பகவத் தியானத்தில் இருந்து பின் நற்கதி அடைகிறான் அப்படிங்கிறது தான் இங்க சொல்றாங்க. எதுக்காக சொல்கிறார்கள் என்றால், நான் பகவான் நாமத்தை சொல்லிவிட்டேன், ஆகையினால் நான் இனிமே பாவமே செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எப்பொழுது வந்து நம்ம மனம் தெரிந்து விட்டோமோ அதன் பின் வந்து நம்ம திரும்பவும் முன் செய்த தவறுகளை செய்யக்கூடாது. அப்படிதான் அஜாமிளனும் வந்து முழு மனதோட திருந்தினான். ஆகையினால் தான் அவனுக்கு வந்து நற்கதி கிடைத்தது. சும்மாக்கோசரம் நான் வந்து பேர் சொன்னேன், சும்மாக்கோசரம் நான் பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு பகவான் நாமத்தை சொல்லிடுவேன், எனக்கு வந்து எல்லா பாவமும் போயிடும்னா போகாது. உண்மையிலே மனம் திறந்த வேண்டும். அதனால உங்களுடைய மனதின் ஆழத்தில் வந்து என்ன நோக்கத்தோடு நம்ம செய்கிறோமோ அதுதான் முக்கியம். செயலை விட செய்யும் நோக்கம் வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து பகவானை ஏமாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெறும் பண்ற பாவத்தெல்லாம் பண்ணிட்டு நான் வந்து பகவான் நாமத்தை சொல்லிடுவேன் என்றால் பகவான் வந்து அந்தராத்மாவாக இருந்து பார்த்து கொண்டுதான் இருப்பார். அப்போ வந்து நல்ல நற்கதி கிடைக்காது. உண்மையிலேயே நம்ம உணர்ந்து செய்ய வேண்டும், திருந்த வேண்டும் அப்படிங்கிறது இல்ல பாக்குறோம். இப்போ ஸ்லோகம் எண்ணு தப்பா இருக்கு மாதாஜி. 9வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி.
कविं पुराणामनुशासितारम् अनोरणीयां समनोस्मरेद्यः सर्वस्य दातारमचिन्त्य रूपम् आदित्यवर्णं तमसः परस्तात्. எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துகளுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி தியானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பகவானை தியானம் செய்யும் முறையை பகவான் கூறுகிறார். இப்ப அடுத்தது இதுல படத்துல பாக்குறது என்னன்னா, ஒரு சந்தர்ப்பத்துல நிறைய அசுரர்கள்லாம் அசுர ராட்சசர்கள்லாம் நிறைய அதர்மங்களை செய்யவே அவர்கள் இந்த பிரம்மாவிடம் போய் முறையிடுகிறார்கள். பிரம்மா பகவான் ஸ்ரீமன் நாராயணனை குறித்து இப்போ இது பூமி பிராட்டி பூமி பிரம்மாவை பார்க்க சென்று அசுர மன்னர்கள் மூலம் ஏற்பட்ட பேரிடர்களை கூறினாள். பூமி பசு வடிவம் பெற்று பிரம்மாவின் முன் தன் கண்களில் கண்ணீர் வடித்தாள். பின்னர் பிரம்மா விஷ்ணுவிடம் இருந்து பிரம்மாவுக்கு ஒரு செய்தி அனுப்பும் போது அவர் தனிப்பட்ட முறையில் தியானம் செய்து கொண்டிருந்தார். பிரம்மா தேவர்களை நோக்கி இந்த செய்தியை தெரிவித்தார். அது இந்த சித்திரம். அதே மாதிரி இது வலது பக்கம் இருக்கிறது விலாச விரிவாக்கம். எப்படி பகவானுடைய உடலில் இருந்துதான் தெய்வீகமான உடலில் இருந்துதான் மற்ற உருவங்கள் வந்தன அப்படிங்கிறத பத்தி எப்படி விரிவடைந்து அவர் மற்ற உருவங்களை எடுத்துக்கொண்டார். விலாச வகை பிரபவ விலாச முதல் 4 பிரிவுகள். அதாவது முதல்ல பலராம வடிவத்திலிருந்து அதிலிருந்து வசுதேவர், சங்கர்ஷ்ணன், பிரத்யும்னன், அனிருத்தா அப்படிங்கிற வடிவத்தை எடுத்துக்கொண்டு அவர் மற்ற காரியங்களை செய்கிறார். பிரபாவ வெளிப்பாடுகள் முழுமையாக ஆற்றல் மிக்கவை, ஆனால் வைபவ வெளிப்பாடுகள் ஓரளவு சக்தி வாய்ந்தவை. அதாவது நம்ம அவதாரங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவதாரங்கள்லயே ஒரு சில அவதாரங்கள் அப்படியே பகவான் தோன்றினா இருந்தாலும் கூட ஒரு சிலது சக்தி ஆவேச அவதாரம் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு சிலது ஸ்வரூப ஆவேச அவதாரம் அப்படின்னு சொல்லுவோம். அவரே பிறக்கிறதும் உண்டு, இல்லைன்னா அவருடைய சக்தியை மட்டும் அனுப்பி. இப்போ ஒரு பரசுராம அவதாரம்ங்கிறது ஒரு சக்தி ஆவேச அவதாரம். அவருடைய சக்தியை ஒரு ஜீவாத்மாவின் மீது அவர் செலுத்தி அந்த ஒரு அவதாரம் எடுத்திருக்கிறார் அப்படிங்கறது நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதுல இப்ப அடுத்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. 15, 16. மாமுபேத்ய புனர்ஜன்ம துக்காலயமசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானः சம்சித்திம் பரமாம் கதாः. பக்தியில் பிரம்ம புவனான் லோகாः புனராவர்த்தினோர்ஜுன மாமுபேத்ய து கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தின் மகனே, என்னுடைய இடம் மட்டும், என்னுடைய இடத்தை அடைபவன் மட்டும் என்றும் பிரிவை எடுப்பதே இல்லை அப்படிங்கறதான் இதுல சொல்றாரு. இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த ஸ்வர்க்கத்துக்கு போனாலும் சரி, இந்த பூமியில் வாழ்ந்தாலும் சரி, இல்ல நரகம் தெரியும், ஏற்கனவே தெரியும், ரொம்ப மோசமானது. இந்த 14 லோகம், 14 லோகம் சொல்றோம், இன்னும் பல லோகங்கள்லாம் இருக்கின்றன. இந்த லோகங்களுக்கு எங்கு நீங்கள் சென்றாலும் திரும்பவும் பிறப்பதுதான் உறுதி. ஆனால் பகவான் இருக்கும் இடமான இந்த வைகுண்டம் அதாவது கோலோகத்துக்கு சென்றால் மட்டும்தான் நம்ம திரும்பி வர மாட்டோம். மற்ற இடங்கள் அனைத்துமே ஸ்வர்க்கமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், எல்லாமே கலவரம் நிறைந்தது. அப்புறம் மிகவும் கொடுமையானது. அப்படிதான் இருக்கும். ரொம்ப மோசமான இடங்களாக தான் இருக்கும். இந்த பூமி கூட நம்மளுக்கு ஒரு மேம்பூச்சாக பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய இடமாக சில பேர்களுக்கு தெரியலாம். ஆனால் பெரிய மகான்கள், அதாவது ஒரு பெரிய பகவத் தொண்டிலேயே இருப்பவர்கள், அவர்களை போய் கேட்டீர்களானால் சொல்வார்கள், இந்த பூமி எவ்வளவு ஒரு கஷ்டம் கொடுக்கக்கூடிய இடம் அப்படிங்கறது அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதுல திருப்பி இந்த பூமியில பறக்கக்கூடாதுன்னு தான் எல்லா மகாத்மாக்களும் சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு துக்காலயம் அப்படிங்கிறது தான் பகவான் சொல்றார். ஆனா என்னுடைய இடம் என்றுமே அழிவற்றது. அங்கு விட்டாயால் நீ திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லை, திரும்பி நீ பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்க சொல்றார். 17, 18, 19 வாசிங்க மாதாஜி.
सहस्रयुग पर्यन्तम् अहर्यद्ब्रह्मणो विदुः रात्रिं युग सहस्रान्तां देहो रात्रविदो जनाः अव्यक्ताद्वयक्तयः सर्वा प्रभवन्त्यहरागमे रात्यागमे प्रलीयन्ते तत्रैवाव्यक्तसंज्ञते भूतग्रामस एवायं भूत्वा भूत्वा प्रलीयते रात्यागमे वशः पार्थ பிரபவத்யஹராகமே. மனித கணக்கின்படி 1000 யுகங்கள் கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இரவின் காலமும் அதேதான், அதே போல் நீண்டதே. பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவன்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். அதாவது அவ்யக்த நிலைனா ஒரு ஒண்ணுமே தெரியாம ஒரு அதாவது ஒரு உருவம் இல்லாத ஒரு நிலையிலிருந்து வியக்தமாக ஒரு உருவம் பெற்ற நிலையில் வருகின்றனர். பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது மீண்டும் அவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகின்றனர். இதுதான் இந்த உலக பிறப்பு இறப்பின் சுழற்சி முறை அப்படிங்கறத பகவான் சொல்றார். 20-21 வாசிங்க. परस्तस्मातु भावोऽन्यो अव्यक्तो व्यक्तात् सनातनः यः स सर्वेषु भूतेषु नश्यसो न विनश्यति अव्यक्तोऽक्षर इत्युक्तः तमाहो परमां गतिं यं प्राप्य न निवर्तन्ते तद्धाम परमं मम. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது பரமமானது என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போதும் இப்பகுதி அழிவதே இல்லை. இதுதான் இந்த வைகுண்டத்தினுடைய ஒரு வர்ணனை இங்க பாக்குறோம். எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. யாரும் போனவர்கள் வந்து சொன்னது இல்லை. ஆனால் நம்ம இது ஆச்சாரியர்களின் அவர்களுடைய வாயின் மூலமாக இப்படித்தான் இருக்கும். வைகுண்டமானது எப்பவுமே ஒரு மங்களகரமாக இருக்கும், அழியாததாக இருக்கும், நித்தியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம இன்னும் பார்க்க போறோம் இந்த கோலோகம் வைகுண்டம் பத்தி. எதனை தோற்றமற்றதாகவும் அழிவற்றதாகவும் வேதாந்திகள் கூறுகின்றனரோ, எது பரமகதியாக அறியப்படுகின்றதோ, எந்த இடத்தை அடைந்தவன் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அதுவே எனது உன்னத இருப்பிடம் அப்படின்னு பகவான் சொல்றார். 24-25 வாசிங்க மாதாஜி. अग्निर्ज्योतिरः शुक्लः षण्मासा उत्तरायणं तत्र प्रयाता गच्छन्ति ब्रह्मविदो जनाः धूमो रात्रिस्तथा कृष्णः षण्मासा दक्षिणायनं तत्र चान्द्रमसं ज्योतिर्योगी प्राप्य निवर्तते. பரபிரமனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலில் நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில், அது அந்த உத்தராயணம் சொல்றோம் இல்லையா, அந்த காலத்தில் இவ்வுலகை விட்டு சென்று பரமனை அடைகின்றனர். இந்த நேரத்தில் எல்லாம் உயிர் துறப்பவர்கள் பகவானுடைய நற்கதியை அடைகின்றனர், பகவானுடைய உலகை அடைகின்றனர். அதே மாதிரி புகையிலும் இரவிலும் தேய்பிரையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் தட்சிணாயனம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த காலங்களிலும் அந்த மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் இந்த உலகத்திற்கே திரும்பி வருகின்றனர். ஆனால் இதெல்லாம் சாதாரண பக்தர்களுக்கு தான் பொருந்தும். எப்பொழுது ஒருத்தன் பகவானை ஒரு ஆச்சாரியன் மூலமாக ஆசிரியத்து விட்டானோ அவனுக்கு இந்த விதிகள் பொருந்தாது. அவன் நேரடியாக என்னுடைய உலகத்தை தான் அடைகிறான் அப்படிங்கிறதையும் பகவான் சொல்றார். அடுத்த 2 வாசிங்க மாதாஜி. 26-28. शुक्ल कृष्णे गतिर्हेते जगत शाश्वते मते एकया यात्यनावृत्तिम् अन्याया वर्तते पुनः नैति श्रुति पार्थ जानान् योगी मुह्यति कश्चन तस्मात् सर्वेषु कालेषु योगयुक्तो भवार्जुन. 28 படிங்க மாதாஜி. வேதேஷு யக்ஞேஷு தபஸு சைவ தானேஷு யத் புண்ணியஃபலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வமிதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானமுபைதி சாத்யம். வேத கருத்தின்படி இந்த உலகிலிருந்து செல்வதற்கு 2 வழிகள் உள்ளன. பார்த்துட்டோம் நம்ம. ஒண்ணு ஒளியின் வழி, மற்றொன்று இருளின் வழி. அதாவது ஒண்ணு அர்ச்சிராதி மார்க்கம் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒளியின் வழி, ஒளியாக இருக்கும், நல்ல பிரகாசமாக இருக்கும். இன்னொன்னு தூமாவதி மார்க்கம், தூமம்னா புகை, அது இருளின் வழி.
ஒளியில் உடலை விடுபவன் திரும்பி வருவதில்லை, ஆனால் இருளில் உடலை விடுபவனும் திரும்பி வருகிறான். இதுதான் நம்ம பார்த்துட்டோம். பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். அவருடைய பகவானுடைய பக்தர்களாகிவிட்டோம்னால் நமக்கு இந்த விதிகள் எல்லாம் பொருந்தாது. இது பகவானுடைய உன்னத இடத்தை அடைகிறோம் அப்படிங்கிறது தான் சொல்றாரு. இப்போ இந்த அத்தியாயம் முடிவுற்றது. இதோட இதற்கு பின் நம்ம கோலோக சார்ட், அதாவது கோலோக எப்படி இருக்கும், வைகுண்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இஸ்கான்ல இவங்க சித்திர ரூபமாக வரைந்து காட்டியுள்ளனர். இது நம்ம ஷேர் பண்ணுவோம், உங்க எல்லாருக்குமே பிடிஎஃப் ஃபார்ம்ல ஷேர் பண்ணுவோம். ஒரு சின்ன முன்னோட்டம் பார்த்து விடலாம். இது எப்படி இருக்கும்ங்கிறது. இது கோலோக விருந்தாவனம் அப்படிங்கிறது இப்படிதான் இருக்கும். இந்த உலகத்திற்கு முதல்ல நம்ம கீழே இருந்து வருவோம். இது கீழே நம்ம இருக்கக்கூடிய இடம் இந்த சப்த ஆவரணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, 7 கடல்கள் சூழ்ந்தது. இந்த கர்ப்போதாக ஓஷன் அப்படிங்கறத இதுக்கு மேல 14 உலகங்கள் இருக்கின்றன. இது சத்தியம், சத்தியலோகம், ஜபலோகம், தபலோகம், மகர்லோகம் அப்படின்னு சொல்லிட்டு 14 லோகங்கள் இருக்கின்றன. இந்த 14 லோகங்களுக்கு மேல இந்த ஒரு மேன் மூடி மாதிரி இருக்கும். இதை சாதாரணமாக கடந்து விட முடியாது. நம்ம பகவான் நாமம் சொல்லி அவர் அனுகிரகத்தின் பேரில் தான் இந்த இடத்தை தாண்டி நம்ம வெளியில் செல்ல முடியும். இதற்கு மேலே பல லோகங்கள் இருக்கின்றன. இது மகாகால தாமா அப்படின்னு சொல்றோம், சதாசிவ லோகம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இந்த விரஜா ரிவர் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை தாண்டினோம்னா தான் நம்ம இந்த பிரம்மஜோதியை தாண்டி இந்த வைகுண்டத்திற்குள், வைகுண்டமோ கோலோகமோ அதற்குள் காலடி எடுத்து வைக்க முடியும். இது வைகுண்டத்துடைய வர்ணனை. இங்க பல உருவங்களில் பகவான் இருக்கிறார். இதுக்கு பல துவாரங்கள்லாம் இருக்கிறது. அதே மாதிரி அயோத்தியா பட்டணம் இருக்கிறது. அதே மாதிரி இது கோலோகம், கிருஷ்ணருடைய வாழுமிடம். இது பகவான் என்ன சொல்றாருன்னா, ஒரு யுகத்திலும் அந்தந்த லோகத்திலிருந்தே வருகிறார் அவர். இந்த லோகத்துல இப்போ கிருஷ்ணரா அவதாரம் எடுக்கணும்னா இந்த கிருஷ்ண லோகத்திலிருந்தே அவர் நேரடியாக வந்து விடுவார். அதே மாதிரி ராமாவதாரம் எடுக்க வேண்டும் என்றால் இந்த ராம லோகத்திலிருந்தே அவர் நேரடியாக வந்து விடுவார். அந்த வைபவங்கள் ஒண்ணுமே குறைச்சிக்கிறது இல்லை. அவர் எப்படி இந்த கோபிமார்கள் எல்லாம் சூழ இருக்கிறார்கள், அஷ்ட சகிகள் இருக்கார்கள் இல்லையா, அஷ்டசகி மட்டும் இல்ல, எவ்வளவோ பக்தர்கள், எவ்வளவோ வேலைக்காரர்கள், அவர்களுக்கு எல்லோரையும் எந்த வைபவமே குறையாமல் எப்படி இருந்தாரோ, எப்படி கோலோகத்தில் இருந்தாரோ அதே மாதிரி இங்க பிறக்கிறார். இங்க பார்த்தீர்களா இந்த லலிதா, விஷாகா அப்படிங்கிற பேர்லாம் நம்ம பார்ப்போம். இது இந்த சித்திரத்தை இது இந்த பிடிஎஃப் ஃபார்ம்ல நம்ம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவோம். நீங்க இதை பார்த்து கொள்ளலாம், நீங்க படித்துக் கொள்ளலாம் நேரம் இருக்கும்போது. இது ஒரு சித்திர வடிவம், கிருஷ்ண லீலையை பத்தி ஒரு சித்திர வடிவம் காண்பித்திருக்கிறார்கள். இது நவநீத சோரம், வெண்ணெய் திருடும் இது காட்சி. அதே மாதிரி இது அகாசுரவதம், இந்த பாம்பு, மலைப்பாம்பு அவன் வாயில் கோபகுமாரர்கள் எல்லாம் சென்று விளையாட போகிறார்கள். அப்புறம் பகவான் அந்த அந்த அசுரனை முடிக்கிறார். அந்த இதையும் பார்க்கிறோம் நம்ம. பகவான் எப்படி தோன்றி இந்த லீலைகள்லாம் செய்து நமக்காக செய்திருக்கிறார் அப்படிங்கறது இதுல காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா இது முகுந்த மாலை ஸ்லோகம் அப்படின்னு சொல்லிட்டு இது குலசேகர ஆழ்வார், இந்த நம்ம 12 ஆழ்வார்கள் பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கிறார்கள் நம்ம இந்த ராமானுஜ சம்பிரதாயத்தில். அதில் குலசேகர ஆழ்வார் அவர் எழுதின இந்த முகுந்த மாலை நம்ம பிரபுபாதர் அவர்கள் மொழிபெயர்த்து அதை பற்றி சொல்கிறார். இதுல கிருஷ்ண த்விதீய பத பங்கஜ பஞ்சராந்த மத்தியைவ மே விசது மானச ராஜஹம்சः பிராண பிரயாண சமயே கபவாத பித்தைஹி கண்டாவரோதன விதௌ ஸ்மரன் குதஸ்தே அப்படின்னு சொல்லிட்டு, மரணம் ஏற்படும் சமயத்திலும் உன் திருவடிகளையே சிந்தனை செய்கிறேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. கபம், வாதம், பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கி மனதை தடுமாறும்படி செய்துவிட்டால் மரணம் ஏற்படும் சமயத்தில் ஸ்ரீகிருஷ்ணனை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது? ஆகையினால் நான் இப்பொழுதே உன்னை நினைத்து விடுகிறேன் பகவான், அதாவது அப்போதைக்கு இப்பொழுதே செய்து விட்டேன். என்னால உன்னை கடைசி சமயத்துல அந்திம ஸ்ருதி இல்ல என்னால ஒன்னு நினைக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அப்போ என்னுடைய உடல் ஒத்துழைக்குமா, என்னுடைய மனம் ஒத்துழைக்குமாங்கிறது தெரியல. ஆகையினால ஆழ்வார் என்ன சொல்றாருன்னா
அப்பொழுதுக்கு நான் இப்பொழுதே செய்து விட்டேன், அந்த சரணாகதியை இப்பொழுதே செய்து விட்டேன். இப்போ நல்லா இருக்கு, இப்போ வந்து எனக்கு உடம்பு நல்லா இருக்கு, என்னால பேச முடியறது, பார்க்க முடியறது, மனசு வந்து நான் சொன்ன வசத்துக்கு வருது, நான் எங்க நினைக்கணும்னு நினைக்கிறேனோ அந்த இடத்துக்கு என் மனசு போறது. இப்போ நல்லா இருக்கிறதையே நான் வந்து உனக்கு என் மனதை உன் மீது ஈடுபடுத்தி விடுகிறேனே. எதற்காக? நான் வந்து இந்த ஜட வாழ்க்கை சம்பந்தமான இந்த அல்பமான அஸ்திரமான விஷயங்களில் நான் இந்த மனதை ஈடுபடுத்த வேண்டும், இல்ல நான் வந்து என்னுடைய மனதை இப்பொழுதே ஈடுபடுத்தி விடுகிறேன். ஒரு பெரிய ஆழ்வார், அவர் வந்து ஆழ்வார்ங்கிறது வந்து ரொம்ப ஆழ்ந்திருப்பவர்கள் இல்லையா, அவரே சொல்லியிருக்கார். அப்படின்னா வந்து நம்மளும் அதை தான் வந்து ரொம்ப எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதோட இந்த அத்தியாயத்தை நம்ம வந்து முடித்துக் கொள்வோம். ஹரே கிருஷ்ணா. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே அக்ஷர பிரம்ம